அதை உடை புது சரித்திரம் படை வழி அதை வெல்கம் பேக் டு தி गाइस. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டிபிஎம் சேனல். இந்த வழி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லோன் ஒரு ஃபிஸ்ட் சேலஞ்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் வந்து WW எடுத்து வச்சுருந்தார் பைபிள். நம்ம வந்து தூக்கி போட்டு ஒரு ஃபிஸ்ட் ஃபைட்டோட ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருக்கோம். இதான் நம்ம வீடியோவில் போடுற ஃபஸ்ட்டு சேனல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அதாவது கில் பண்ணிட்டாரு. அதனால் நம்ம 0 அவங்க 1 அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரவுண்ட் வந்து நம்ம தோற்றுட்டோம். நெக்ஸ்ட்டு ரவுண்டும் ஃபிஸ்ட்டில் ஃபைட் பண்ணலான்னு சொல்லிட்டு எழுந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இந்த தடவை எனக்கு ஒரு பிளான் வந்துச்சு. அவன் வந்து ஷார்ட் ரேஞ்சில் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படியே இப்படி ஆடி ஓடனா, ஷேக் பண்ணி ஓடனா புல்லட் நம்ம மேலே படாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஷேக் பண்ணி ஓடினேன். அது மாதிரி கரெக்டாக நம்ம மேலே அடிக்கலை. அதுக்கேற்ற மாதிரியே போய் கரெக்டாக 8 கேம் வச்சு கொடுத்துருவான் பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் திரும்பி டீமாக போயிட்டான். அதனால் என்ன பண்ணுறதுக்கு முடியாது. பாடியிலே வந்து ஒரேடியாக குத்தி லாஸ்ட்டில் தான் ஒரு ஹெட்ஷாட் விழுந்துச்சு. ஹெட்ஷாட் ஒரேடியாக அடித்து அவனை முடிச்சு 1-1 ஈக்குவல் பண்ணியாச்சு கேமு. நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாம் வந்து ஒரு சான்ஸ் இருந்துச்சு. நம்ம எந்த காலம் எடுக்க மாட்டோம், நம்ம ஒரு ஃபிஸ்ட் ஃபைட் தான் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு UMP எடுத்துட்டு தூக்கி போட்டுறா. 2 பேருக்கும் ஃபிஸ்ட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து ஒரு கன் எடுத்துக்கிச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எடுத்துகிட்டு ரன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓடி போயிட்டு நான் என்ன நினச்சேன்னா அவன் இந்த பக்கம் வரமாட்டேன், நம்ம சரி அந்த பக்கம் சுற்றிட்டு வரோம். பார்த்தா இவன் நம்ம யோசிக்கிற மாதிரி தான் யோசிக்கலாம். அதனால் பிளான் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மேட்ச்சில் ஊக்காங் யூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா அலாக் யூஸ் பண்ணியிருந்தா ஹெல்த் கேரக்டர், அதனால் தான் ஊக்காங் யூஸ் பண்ணி ஒரு கில்லி யூஸ் போட்டு ரஷ் பண்ணி போய் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊக்காங் யூஸ் பண்ணேன். இந்த இடத்துல நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். இந்த இடத்துல க்ளோவால் தான் நான் போட்டேன், ஆனால் போடல அது. அதனால் அந்த கேப்பில் வந்து நம்மளை சுட்டு முடிச்சிட்டான். சரி 2-1 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவருக்கு இன்னொரு பாயிண்டில் விட்டு கொடுத்துருக்கோம். சரி இந்த கேமாச்சு எப்படின்னா போயிட்டு அவனை ஹெட்ஷாட் அடிச்சுடணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆசாசியாக ஓடினேன். ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிற கன்று வச்சு யாராலுமே முடியாத ஒரு இது தான். கண்டிப்பாக அழுத்தி பிடிக்கிற கன்று வச்சிட்டு இருக்கான் ஃபேமஸ். அதுக்கப்புறம் வந்து குரோஸா கண்டிப்பாகவே அது பாருங்கள் ஓப்பன் போகவே முடியாது. ஏன்னா எப்படின்னா என்கிட்ட வந்து ஊக்காங்கோ இந்த டைம் இல்லை, அது வந்து சார்ஜ் ஏறிட்டு இருக்கு சொல்ல. நான் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த கேம் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பேன். ஆனால் என்னால் நீங்கள் இந்த வீடியோ நான் சொல்ல மாட்டேன், இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த சேலஞ்ச் ட்ரை நிறைய யாருமே பண்ணி ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. அதெல்லாம் நம்ம தமிழ் பிளேயர்ஸ் யாருமே ஜெயிச்சது இல்லை. சரி ஓகே, இப்போ வந்து நான் என்ன நினச்சேன்னா அவன் வந்து அந்த மேலே ஏறி உட்காந்துருப்பான்னு நினச்சேன். ஆனால் அந்த பக்கம் போட்டால் அவன் வந்து இப்படி தான் வந்துட்டான். சரின்ட்டு இந்த பக்கம் காவல் அவன் கொஞ்சம் நேரம் ஆட்டம் காமிச்சிருந்தேன். கொஞ்ச நேரம் இப்படி அப்படி ஓடிட்டுருக்கவே அவனுக்கு ரொம்ப என்ன ஆச்சுன்னு தெரில. திடீர்னு நான் கொஞ்ச நேரம் இப்படி இருந்தேன். திடீர்னு நம்ம பிளான் கண்டுபிடிச்சி டீமாக பாடுற மாதிரி ஆகி நம்மளை வந்து போட்டு தள்ளிட்டு இருப்பான் பாருங்கள். அப்படியே வந்து சுட்டுட்டான். நான் நினச்சிருந்தா அவனை போட்டிருக்கலாம், இன்னும் நம்ம துரோகம்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இந்த முறை டீமாக இதாக வந்து போட்டாங்க. இல்லைன்னா நான் அப்படியே ஆட்டம் காமிச்சிருப்பேன். அதை தெரிஞ்சுட்டு தான் அவன் வந்து பண்ணியிருக்கான். ஓகே இந்த மாதிரி கன் எடுத்து அழுத்தி பிடிப்பான் அப்படின்னு தான் நினச்சிங்க. கிடையாது. சும்மா ஒரு ஷோக்கு கன் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். ஆனால் இங்கே பாருங்கள் நம்மளை வந்து அப்படியே அழுத்தி பிடிச்சி இருக்கே முடிச்சிருந்தான். ஓகே, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, see you, bye.